அன்னைக்கு காலையில் 4:30 மணி சேவல் கூவுனதுக்கப்புறம் நான் எங்கே அறக்க பறக்க ஓடிட்டுருக்கேன்னா, நம்ம ட்ராவல் பண்ணோம்ல, இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான டேயில். ஸோ நான் காலையில் அறக்க பறக்க குளித்து பஸ்ஸை பிடிச்சி சீட்டை பிடிச்சி உக்காந்து ஜன்னலோரத்தை இடத்த பிடிச்சி காலையில் காற்றை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தா, எப்படியோ ஒரு வழியாக டிரைவர் அண்ணே இங்கேன்னு வந்து ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட வந்து விட்டுட்டாங்க. 1/2 ஹவருக்கு முன்னாடியே நான் ட்ரெயினை பார்த்து ஏறி சீட்டை பிடிச்சி உக்காடலான்னு பார்த்துட்டு உள்ளே போய் உக்காந்தா லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு தான் பசினா வந்து தலைகால் வயிறுலாம் சுற்றுமே கிருகிருன்னு. அதனால் நமக்கு கைக்கு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அள்ளி போட்டு சீட்டை பிடிச்சி போய் உக்காந்துட்டேன். ஒரு வழியாக ட்ரெயின் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த ட்ரெயினில் போகிறது அவ்வளோவா பிடிக்காதுங்க. ஏன் பிடிக்காது அப்படின்னா, ட்ரெயினில் போய் பழக்கம் இல்லை. நமக்கு எப்போவுமே பஸ் ட்ராவல் ஒன்லி தாங்க. சரி ஓகே, இப்போ வந்து ட்ரெயின் தான் வந்து செட் ஆகுதுன்னு சொல்லி ட்ரெயினில் ஏறி உட்காந்து ட்ரெயினும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தான் வந்து அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருந்தேன். இடம்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் போக போகிறோன்றதை மறக்காமல் நான் பார்ட் 2ல் வந்து அப்லோட் பண்ணுறேன். ட்ரெயின் கிளம்பின கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நானும் வந்து மொச்சுக்குன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களாம் நினைப்பீங்க பக்கி எங்கே போகுது, என்ன தின்னுது அப்படின்னு. மறக்காமல் நான் பார்ட் 2ல் வந்து அப்லோட் பண்ணுறேன். காற்று வந்து ரொம்ப இருந்துச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டான ஷார்ட்ஸில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தென் பாய், ஸ்டே டியூன், பாய்.